Hi friends, welcome to Taste and Taste Buds. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கிறிஸ்பியான வாழைக்காய் பஜ்ஜி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வாழைக்காய் பஜ்ஜி செய்வதற்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். வாழைக்காய் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸா வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப திக்கா இருக்க கூடாது. மீடியமான சைஸ்ல வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. பேக்கிங் சோடா 2 டேபிள்ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்துர்க்கேன் கிறிஸ்பியா வரதுக்காக. தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள், கடலை மாவு, மிளகாய் தூள். இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 6 டேபிள்ஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. 2 டேபிள்ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு அரை டீஸ்பூன் பார்த்தீங்கன்னா உப்பு, காரத்துக்கு கொஞ்சம் மிளகாய் தூள் நான் 1 டேபிள்ஸ்பூன் எடுத்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு சிட்டிகை பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா. அந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்றா கலந்து பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாவு கூட நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். ஒரு 2 to 3 months வரைக்கும் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, கெட்டு போகாது. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணணும். முதலே வந்து தண்ணியை ஆட் பண்ணக்கூடாது. கெட்டி இல்லாமல் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். கெட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம வந்து தண்ணியை ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. லம்ஸ் இல்லாமல் இருக்கணும். வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம பஜ்ஜி மாவில் வந்து நல்லா துவைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து போட்டுடலாம். நம்மளுடைய வாழைக்காய் பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், நம்ம டீ கடையில் போட்ட மாதிரியே சூப்பராக நல்லா மொறு கிறிஸ்பியாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.